ஹாய் வியூவர்ஸ், திஸ் இஸ் AGP தமிழ். நான் உங்கள் MK. நமக்கெல்லாம் அடிக்கடி பார்த்திங்கன்னா விக்கல் வரும். இந்த விக்கல் வரும்போதெல்லாம் நீங்கள் என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா இந்த விக்கல் நமக்கு ஏன் வருதுன்னு? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வித்தியாசமான உங்களுக்கு கேள்விகள் பதில் கிடைக்கணுமா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். சாதாரணமாக நம்ம சுவாசிக்கும் போது காற்றை என்ன பண்ணுவோம்னா உள்ளே இழுப்போம். ஸோ அப்போ நம்மளுடைய மார்பு தசைகளும் விரிகின்றன. மார்பு தசைகள் விரியும் போது பார்த்திங்கன்னா மார்புக்கும் அந்த நுரையீரலுக்கு இடையில இருக்கிற அந்த பார்ட்ஸ் எல்லாமே விரியும். ஸோ அப்படி விரியும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட குரல் நன்கள் இருக்கு இல்லையா, அந்த குரல் நன்கள் எல்லாமே என்ன ஆகும், நல்லா விரியும். ஸோ அது விரியும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனா நுரையீரலுக்கு பார்த்திங்கன்னா காற்று பார்த்திங்கன்னா ஈஸியாக போய் சேர்ந்துடும். இப்படி தான் நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா சுவாசிப்போம். ஆனால் சில நேரங்களில் நம்ம சுவாசிக்கும் போது நம்ம மார்பு இருக்கு இல்லையா, அந்த மார்புகளில் இருக்கிற அந்த நரம்புகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா காற்று போகும்போது அங்கே ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட்ஸ்லாம் என்ன ஆகுனா சுருங்க ஆரம்பிக்கும். அதாவது விட்டு பார்த்திங்கன்னா சுவாசிக்கிற மாதிரி சுருங்க ஆரம்பிக்கும். இப்படி சுருங்க ஆரம்பிக்கும் போது அப்போ நம்மளுடைய குரல் நன்கள் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே நல்லா பார்த்திங்கன்னா ஓப்பனாக இருக்காது. அதாவது ஓப்பனாக பார்த்திங்கன்னா திறக்காது. அப்படிங்கும்போது ஏன்னா ஈஸியாக பார்த்திங்கன்னா அது மூலிமா நம்ம காற்றை சுவாசிக்க முடியாது. அப்போ நம்மளால் பார்த்திங்கன்னா ஈஸியாக பார்த்திங்கன்னா நம்மளால் நார்மலாக சுவாசிக்க முடியாது. அப்போ அங்கே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அடைப்புகள்லாம் ஏற்படும். அந்த அடைப்புகள் ஏறும்போது பார்த்திங்கன்னா சில சவுண்ட்ஸ் எல்லாம் வரும். அந்த சத்தங்கள் தான் பார்த்திங்கன்னா விக்குன்னு நமக்கு சத்தம் கேட்குது. இதை தான் நம்ம பார்த்திங்கன்னா விக்கல்னு சொல்கிறோம். அதாவது இந்த விக்குன்னு நமக்கு அந்த அடைப்பட்ட போது அந்த கேட்குது இல்லையா, அந்த சத்தத்தை தான் பார்த்திங்கன்னா அந்த வினோதமான சத்தத்தை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா விக்கல்னு சொல்கிறோம். இதனால தான் நமக்கு விக்கல் ஏற்படுது. ஒருவேளை இந்த மாதிரி நமக்கு விக்கல் வந்துட்டால் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு குளிர்ந்த நீர், அதாவது பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான தண்ணி நம்ம குடித்தாலே போதும் இந்த விக்கல் நின்றுங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்திங்கன்னா வாயில் சர்க்கரை போட்டாலே இந்த சர்க்கரை கரையும் போது அதுலேருந்து வர தண்ணீர் மூலியமாகவே கூட பார்த்திங்கன்னா நம்மளோட விக்கல் நின்றுங்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.